ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜிஎஸ்டி ரோட்டில் அமைஞ்சிருக்க லோ பட்ஜெட்டில் சேல் பண்ணிகிட்ருக்க ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு நியர்பை ஹைலைட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூல், எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி, எஸ்ஆர்எம் குளோபல் ஹாஸ்பிட்டல், குடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்னு நிறைய அம்யூனிட்டிஸ் அமைச்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை டைரக்ட் ஓனரே சேல் பண்ணுறதால ப்ரைஸ் நெகோஷியபிளுமே பண்ணிக்கலாங்க. இது மட்டும் இல்லாமல் 100% டைட்டில் கிளியர் டாக்குமெண்ட்டோட சேல் பண்ணுறாங்க, அதுவும் 0% கமிஷனோட. லேண்ட் சைஸை பொறுத்த வரைக்கும் 2144 ஸ்கொயர் ஃபீட்டில் நல்ல ஒரு லொக்கேஷனில் இருக்குங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ஃப்ரீயாக சைட் விசிட்மே பண்ணிக்கலாங்க. இது மட்டும் இல்லாமல் இமீடியட்டாக ரெஜிஸ்ட்ரேஷனுமே பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் ஃப்ளாட் பற்றி தெரிஞ்சுக்க உடனே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.